ரிஸ்கான் டைம் யூடியூப் சேனலில் இன்றைக்கு ஒரு சின்ன சமையல் ஒன்று போட போகிறோம். அதாவது கேமராமேன், எடிட்டர் மற்றும் நானும் இணைந்து இந்த சமையலை போட போகிறோம். இதற்கு ஜிலேபி மீன் என்றும் கூறுவார்கள். எங்களது நாட்டில், எங்களது கிராமத்தில் இதற்கு ஜப்பான் மீன் என்றும் கூறுவார்கள். இன்னும் சில இடங்களில் செப்பலி மீன் என்றும் கூறுவார்கள். இது உயிருடன் பிடித்து வரப்பட்ட மீன்தான் இந்த மீன். எங்களது கிராமத்தில் மீன் வகைகளில் அதிகமாக காணக்கூடிய மீனாக இந்த ஜிலேபி மீன், அதாவது செப்பலி, ஜப்பான் மீன் என்றும் கூறுவார்கள். அந்த மீன்தான் இது. அதாவது கடல் மீனை விட நல்ல டேஸ்டாக இருக்கக்கூடிய மீன் தான் இந்த ஜிலேபி மீன். ரிஸ்கான் டைம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கு குளக்கரையோரமாக இந்த ஜிலேபி மீன் சமையல் ஒன்று போட போகிறோம். இந்த மீனை தான் சமையல் போட போகிறோம். குளக்கரையோரம் அழகான இடமா இருந்துச்சு. அதோட இந்த மீனை பிடிச்சதோடைய சமையல் போடணும்னு நினச்சிச்சு. அதோடைய போட போகிறோம். பாப்பமே போட்டு பாப்பமே எப்படி கிடக்குன்னு. இந்த ஜிலேபி மீனில் வந்து கொழுப்பு தன்மைகள் அதிகமாக காணப்படுது. இது கடல் மீனை விட நல்ல டேஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு மீன் தான் இந்த ஜிலேபி மீன். உடம்புக்கு ஆரோக்கியமானது, சுவையான மீன். வாங்க சமைச்சி பார்ப்போம். இதான் ஜிலேபி மீன். இதுக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், பூடு, கருவேப்பிலை, பட்டை வகைகளும் இருக்குகின்றது. சமைச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க சமைப்போம். தூள் ஐட்டங்களை போடுவோம். போட்டு எல்லாம் ரெடி பண்ணுவோம். சரி, இப்போ சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தேங்காய் போத்தலை திறந்து ஊற்றுவோம். தேங்காய் ஊற்றுவோம். தேங்காய் ஊற்றுவோம். சுத்தமான தேங்காய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த தக்காளி பழம் பட்டி வச்சுக்கிறோம். கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய் கொஞ்சம் சூடாகினதுக்கு பிறகு அதெல்லாம் போடுவோம். போட்டு சமைச்சு பார்ப்போம். இதெல்லாம் போடுவோம். கருவேப்பிலை எல்லாம் போடும். கருவேப்பிலை இதுவரை போட்டு சமைச்சு பார்ப்போம். இப்படி கிடையாது. வெந்துட்டு போல் இந்த சரி இந்த மீன் எடுத்து கொட்டுங்களேன். மீனை கொட்டி ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஒரு மூடி வைப்போம். வேகட்டும். ஒரு கலரி மூடி வச்சா சரி வேகும்.
தாமரை இலையில் வந்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இப்போ நான் போய் உடனடியாக தாமரை இலையை பிச்சுட்டு வரேன். மீன் பொரியல் சரியாயிட்டு ரெடி ஆகிட்டு நீ இறக்கினா சாப்பிட தான் கிடக்கு மாதிரி போட்டாச்சு சாப்பிடுங்க. பாப்பம் எப்படி டேஸ்ட்டு பாப்பம் எப்படி கிடக்கு ருசி ஆகிக்குதான்னு சொல்லி மீன் கறி நாங்கள் ஆக்கின மீன் கறி இந்த குளத்து கரைக்கு அரகத்தில் தாமரை இலையில சமைத்த சாப்பாட்டை வச்சு சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்டாக இருக்குது. பப்படம் சூப்பராக இருக்குது. சிக்கன் 65 எல்லாம் சூப்பராக கிடக்கு. நான் தான் தின்னுருக்கேன். மீன் பொரியல் சூப்பராக கிடக்கு. ஜிலேபி மீன் பொரியல் டேஸ்டாக இருக்குது. செம்ம டேஸ்டாக இருக்குது. வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சாப்பாடாக சாப்பிடுங்க. ரிஸ்கான் டைம் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.